இந்த பெட்டி வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பெட்டி வந்து காட்ரேஜ் பெட்டி. இது ஒரு 60-70 வருஷத்து பெட்டி. எப்படின்னா இது வந்து இந்த பேங்க் லாக்கர், நம்ம பணம் நகை வைக்கிற லாக்கரோட பெட்டி இது. இந்த மாடல் வந்து கிடைக்காது, வந்து ரொம்ப பழைய மாடலு. இது வந்து ஒரு 60 வருஷத்து பூட்டு. இது பாருங்க எப்படி வேலை செய்யறதுல. இது வந்து இதில் வந்து இந்த இருக்கு பூட்டு. இந்த காட்ரேஜ் பூட்டு வந்து எப்படின்னா, இந்த பூட்டே வந்து எப்படின்னா, இப்போ வந்து வாங்கினோம் இந்த பூட்டு ஒரு 2500 ரூபா வரையும் இந்த பூட்டு வரும். ஆமாம், அந்த பூட்டு நம்ம இந்த மாடல் கிடைக்காத ஒரு மாடல். 60-70 வருஷம் பெட்டி. ஆமாம், போட்டு ரெடி பண்ணியாச்சு.